மோஸ்ட்லி வெளியில் ரெகுலராக சாப்பிட்ற அந்த பரோட்டா தோசை இட்லி அந்த மாரி இல்லாமல் இங்கே வந்து இது சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ரெகுலர் சாப்பாடை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் ரொட்டி இருக்கிறதா சொன்னாங்க. ரொட்டி வருமா? சொல்லும் போல மிர்ச்சி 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 லெவல் தான் இருக்குது. செம்ம காரமாக இருக்குது. மோஸ்ட்லி நீங்கள் தந்தூரி சிக்கன்லாம் வெளியே எங்கேயாவது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரையாக இதுவாக இருக்கும். பட் நம்மள்ட்ட அப்படி இல்லை. நம்மள்ட்ட வந்து நல்லா ஜூஸி டேங்கியாக இருக்கும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்ட்ரன்ஸ் சமையல். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா சவுத் சென்னையில் இருக்கிற OMR Food Streetல தான் இருக்கிறோம். இந்த ஷோவில் தி கபாப் டிலைட் என்ற ஒரு டிக்கா ஷாப்பை தான் ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஷாப் எப்போ ஆரம்பிச்சாங்க, அப்புறம் அவங்களோட ஸ்பெஷல்ஸ் என்ன, அப்புறம் ஃபுட் டேஸ்டிங் எப்படி இருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். ரஃபீக்கு, இதுக்கு முன்னாடி நான் வேறு ஒரு இண்டஸ்ட்ரியில் இருந்தேன். இப்போ ஒரு ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட்டு டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே ஓடிட்டுருக்கு. என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட? பார்த்தீங்கன்னாக்கா தந்தூரி சிக்கன் இருக்குது, ஆப்கானி டிக்கா, மிர்ச்சி டிக்கா, சிக்கன் டிக்கா, மலாய் டிக்கா, காஷ்மீரி டிக்கா, ஹைதராபாதி, அச்சாரி டிக்கா, அந்தமாரி எல்லாமே கபாப் ஐட்டம்ஸ், சிக்கன் ஷீக் கபாப் அந்தமாரி எல்லாமே இருக்குது. ப்ரைஸஸ்னாக்கா ஆவரேஜாக 180லேருந்து அப்படியே 230 250 வரைக்கும் அப்படி இருக்கும். ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் என்ன? ஸ்பெஷல் ஐட்டம் ரொம்ப அதிகமாக மூவிங் பார்த்தீங்கன்னாக்கா மிர்ச்சி டிக்கா இருக்கும், மிர்ச்சி மலாய் டிக்கா இருக்கும். அப்புறம் காம்போன்னு ஒன்று இருக்குது. காம்போ டிக்கானாக்கா வந்து எல்லா டிக்காஸ்லேயும் வந்து மிக்ஸ் ஆகி காம்போவாக வரும். கபாப் இல்லாமல் ருமாலி ரொட்டி இருக்குது. அது வந்து இப்போ என்னென்ன டிக்கா நம்ம சொல்லியிருந்தோமோ அதுலேயே வந்து ரோலும் வரும். ஸோ அதில் வந்து ஒரு ருமாலி ரொட்டி வச்சு ஸ்டஃபிங் பண்ணி இது பண்ணி கொடுப்போம். மோஸ்ட்லி வெளியில் ரெகுலராக சாப்பிட்ற அந்த பரோட்டா தோசை இட்லி அந்த மாரி இல்லாமல் இங்கே வந்து இது சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ரெகுலர் சாப்பாடை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் தந்தூரி சிக்கன்லாம் வெளியே எங்கேயாவது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரையாக இதுவாக இருக்கும். பட் நம்மள்ட்ட அப்படி இல்லை. நம்மள்ட்ட வந்து நல்லா ஜூஸி டேங்கியாக இருக்கும். இது சிக்கன் தந்தூரி, இது ஆப்கானி டிக்கா ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸியாக இருக்கும். இது மிர்ச்சி டிக்கா ஸ்பைசி. இதுலேயே வந்து மிர்ச்சி மலாய் டிக்கான்னு ஒன்று வரும். அது வந்து க்ரீமு சீஸ் அதெல்லாம் போட்டு கொடுப்போம். அது சிக்கன் டிக்கா. இது மலாய் டிக்கா. மலாய் டிக்காலாம் சுத்தமாக ஸ்பைஸியே இருக்காது. இது ஹைதராபாதி டிக்கா, ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஆத்தென்டிக் ஹைதராபாதி டேஸ்ட் வரும் உங்களுக்கு. இது ஹரியாலி டிக்கா, காஷ்மீரி ஹரியாலி டிக்கா. இது சிக்கன் தந்தூரி மாதிரி ஆனால் காஷ்மீரி தந்தூரி. இது அச்சாரி டிக்கா. அது லெமன் டிக்கா, இது கார்லிக் டிக்கா. லெமன் ஃப்ளேவரில் இருக்கும், கார்லிக் ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நமக்கு காம்போ டிக்கா ரெடி ஆகிட்டு இருக்குது. வாங்க அதை பிளேட்டிங் அண்டு டேஸ்டிங்கை பார்த்துருவோம். டேஸ்டிங்க்கு ஃபுட்டு வந்துருச்சு. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அப்படியே டேஸ்ட் பண்ணி சொல்லலாம். நாம் இப்போ வாங்கிக்கிறது பார்த்தீங்கன்னா காம்போ டிக்கா தான். இந்த காம்போ டிக்காவில் லெமன் டிக்கா, மிர்ச்சி டிக்கா, அப்புறமேட்டா சிக்கன் டிக்கா, ஹைதராபாத் டிக்கா, மலாய் டிக்கா, அப்புறமேட்டா காஷ்மீரி டிக்கா, ஜிஞ்சர் டிக்கா இருக்குது. இது ஒவ்வொன்றுத்தையும் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அதனோட டேஸ்ட்டு, அதனோட ஃப்ளேவர்லாம் எப்படி இருக்குன்றத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மிர்ச்சி டிக்காவோட போயிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சில்லியாக அப்படியே சும்மா காரமாக போயிடுறேன். நான் ஒரு சின்ன பைட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா காரமாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் சின்ன பைட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா மைனோஸு, அப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் சட்னி, அப்புறம் ரொட்டி இருக்கிறதா சொன்னாங்க. ரொட்டி வருமா? ரொட்டி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு இதை டேஸ்ட் பண்ணுவோம். சொல்லும் போல மிர்ச்சி
மிர்ச்சி லெவல் தான் இருக்குது, செம்ம காரமாக இருக்குது. அது மைனஸ் தொட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாவே இருக்குது, இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் டிக்காவுக்கு போயிடலாம். ரொம்ப காரமாக இருக்குது எடுத்தோடனே சாப்பிட்டது. இப்போ நமக்கு ரொமாலியன் ரொட்டியும் வந்துடுச்சு. இதுதான் ரொமாலியன் ரொட்டி, மைதாவில் செய்கிறது. ரொம்ப நைஸாக இருக்குது. இதை வந்து நம்ம சிக்கன் டிக்காவோட டேஸ்ட் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். வந்துடு க்ரீன் சட்னியோட டிப் பண்ணி மைனஸ் எடுத்து தொட்டு பார்க்கலாம். டேஸ்டிங் வேறு லெவலு, சும்மா சொல்லலை, நான் ரியலாகவே சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வந்து சாப்பிட்ருக்குறேன், அதே டேஸ்ட்டு அப்படியே கீப் அப் ஆகுது. அப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சதே வந்து காஷ்மீரி டிக்கா தான். இந்த காஷ்மீரி டிக்காவை நான் இப்போ ஃபைனலாக போகிறேன். காஷ்மீரி டிக்கா பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேவர் சேர்த்துருக்காங்க, அப்புறமேட்டா லெமன் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அந்த புளிப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா புளிப்புத்தன்மையும் அதே போல் காரமும் பார்த்திங்கன்னா ஆட் ஆகிட்டு அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. இன்னொரு பைட்டு போயிடலாம் நான் நினைக்கிறேன். இன்னொரு பைட்டு போயிடலாம். சாரி, மறந்தே போயிட்டேன். இந்த லெமனை புளிஞ்சு விட்டு சாப்பிட்டா இன்னும் வேறு லெவல் இருக்கும். ஐயோ, லெமன் கையில் நிற்க மாட்டுது. அது கூட ஆனியன் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த ஆனியனை சேர்த்து சாப்பிட்றப்ப ஆனியன், லெமனு, இந்த ரொமாலியன் ரொட்டி, அப்புறமேட்டா இந்த மயோனஸு இதோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ட்ரை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சிக்கன் டிக்கா. இது கூட நான் வந்து கொஞ்சமாக ஆனியனு, கொஞ்சமாக சிக்கனு, அது கூட இந்த ரொமானியன் ரொட்டியும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சீரியஸாக சொல்கிறேன், இந்த லெமன் சேர்த்த பிறகு இதனோட டேஸ்ட்டே வந்து அப்படியே மாறிடுச்சு. ஆப்கானிஸ்தான் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோவுக்கு என்றும் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Until then, bye from ஜெயரா. சாப்பாடுனா யாருக்கு தான் பிடிக்காது? அது கூடவே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேஸ்னால் சவுத் சென்னையில் இருக்கிற OMR ஃபுட் ஸ்ட்ரீட்டை சொல்லலாம். இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டில் ஒன்லி ஃபார் ஃபுட்டு மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட் பேஸ்டான சில்ட்ரன்ஸ்க்கான ட்ரெயின் ரைடு, அப்புறம் ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெரைட்டி ஆஃப் பார்பிக்யூ, அப்புறமேட்டா ஜூஸ் ஷாப்பு, அப்புறமேட்டா பீஸா ஷாப்பு, டிக்கா ஷாப்புன்ட்டு நிறைய ஷாப் இருக்குது. அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் ஒவ்வொரு கடையிலையும் நம்ம ரிவ்யூ பண்ணுறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபுட் மேக்கிங் அண்டு டேஸ்டிங்கையும் நீ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்றும் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.